ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, நாங்கள் வந்து திருச்சிக்கு கிளம்பிட்டோம். அது என்ன ட்ரெயின் பார்த்தீங்கன்னாக்கா, சென்னை டு திருச்சி தேஜாஸ் எக்ஸ்பிரஸில் தான் போகிறோம். நாங்கள் இப்போது எங்களுக்கு வந்து எக்மோரில் கார்த்தால 6 மணிக்கு தேஜாஸ் அதில் ஏறிட்டோம். நாங்கள் இப்போ அதில் என்னென்ன ஃபுட்டு கொடுத்தாங்கிறத சும்மா ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். ஃபுல்லாக என்னால் எடுக்க முடியல, சும்மா கொஞ்சம் பிட்டாக எடுத்திருக்கேன். ஏன்னா உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப கூட்டம் ஜாஸ்தியாக இருந்ததுனால என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாங்கள் ஏறி உட்காந்துட்டோம், ட்ரெயினும் கிளம்பிடுது. இப்போ என்னென்ன ஃபுட்டு கொடுத்தான், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நாங்கள் ஏறினோடனே எங்களுக்கு வந்து ஒரு வாட்டர் பாட்டிலும் நியூஸ் பேப்பரும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க ஹாட் வாட்டர் ஒரு கப்பில், அதுக்கப்புறம் ஒரு டீ பேக்கெட்டு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட் கொடுத்தாங்க. இப்போ பாருங்கள், எங்களுக்கு ஒரு 8:30க்கு டிஃபன் கொடுத்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, கேசரி, சாம்பார், சட்னி, 2 இட்லி, ரவை உப்புமா கொஞ்சம், ஒரு வடை கொடுத்தாங்க. சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜூஸ் பாட்டில் கொடுத்தாங்க. அவ்வளோதான். அதோடு நாங்கள் திருச்சி ஜங்ஷனுக்கு வந்து இறங்கியாச்சு. 10 o'clockலாம் வந்துடுது. பாய்.